நிறைய கண்ட்ரீஸ்ல அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும். நீங்கள் ஃப்ளை பண்ணதுலே ரொம்ப டேஞ்சரான கண்ட்ரி அப்படின்னு நீங்கள் நினச்சது எந்த கண்ட்ரி? லேகோஸ், ஆஃப்ரிக்காவில். ஆமாம். என்ன மாதிரி இஷ்யூ உங்களை வந்து ரொம்ப பயமுறுத்துச்சு? ஜென்ரலாக ஆஃப்ரிக்கா வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க் இது. லேகோஸ் வந்து கொஞ்சம் அங்கே வந்து செக்யூரிட்டியே கொஞ்சம் ஹை அப்படின்னு. ஸோ நாங்கள் அங்கே போகும்போதே எங்களுக்கு சொல்லிடுவாங்க, அந்த ஹோட்டல் விட்டு நாங்கள் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களை வந்து இந்த ஏர்போர்ட் கிட்டே வந்து ஷெரேட்டன் ஒரு ஹோட்டலில் தான் எங்களை போட்டுருவாங்க, ரொம்ப கிட்டே போட்டுருவாங்க. பட் எங்களை அந்த ஏர்போர்ட்லேருந்து அந்த ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்களே, அந்த அந்த 5 minutes தான் ஏர்போர்ட்லேருந்து. அங்கே எங்களை அங்கே கூட்டிகிட்டு போகிறதே வந்து எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய காரு, அந்த செக்யூரிட்டி வித் கன்ஸ், பெரிய கன்ஸு, அந்த கார் வெளியில் நிற்பாங்க எங்களுக்கு பின்னாடி, அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு ஹை ரிஸ்க் டெஸ்டினேஷன். குறிப்பிட்ட கேபின் க்ரூக்கு வந்து கொஞ்சம் அங்கே ஹை ரிஸ்க் டெஸ்டினேஷன். அங்கே ட்ரக்ஸ் அதெல்லாம் பண்ணுவாங்க, ப்ளஸ் அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணிடுவாங்க. ஆமாம், திருடுறது அந்த மாதிரி. ஸோ அந்த ஒயிட் ஸ்கின், அதாவது அந்த நாட்டு இல்லாதவங்க வெளியிலேருந்து இறந்து வந்தாங்கன்னா அதுக்கு அந்த ஆர்கன்ஸ்க்கு பயங்கர டிமாண்ட் அங்கே. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் எய்ம் வந்து இந்த கேபின் க்ரூ தான். அதுக்கு ஒரு பெரிய விலை இருக்கு அந்த கேபின் க்ரூவோட ஆர்கன்ஸ்க்கு. ஸோ அந்த டெஸ்டினேஷன் கொஞ்சம் டேஞ்சரான டெஸ்டினேஷன். ஆமாம்.